விஜய் வந்து த்ரிஷா கூட இருந்தாரு இல்ல ஓகே டிஎம்கே காரங்க பேசுறாங்க இல்ல நாங்களே கூட பேசிருப்போம் விஜய் எங்க இருந்தாரு அப்படின்னு பேசிருப்போம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் வந்து நிவேதா பெத்ராஜ் அப்படி இப்படின்ட்டு ஒரு 2-3 பேர் வச்சு பேசுவாங்க. ஓகே எப்பவுமே வந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, தலைவரை பத்தி பேசுறீங்களா தலைவரை பத்தி பேசிட்டு போயிடணும். இப்போ நாங்க விஜயை பத்தி பேசினா நீ என்ன பண்ணோம் உதயநிதியை வச்சு பேசுறீங்களா அவ்வளவுதான். பர்சனல் அட்டாக் எப்பவுமே பண்ணக்கூடாது. இவன் விஜய் வச்சு பேசினான்ட்டு ஏன் பயப்படுற ஏன் பயப்படுற விஜயோட அரசியல் வாழ்க்கையை பத்தி பேசு சரியா? விஜய் என்ன கொள்கை முன்னேறாரு பேசு. அதுல நீ பர்சனலா அவரை பத்தி பேசுறாங்க. ஏன் பர்சனலா பேசணும்? பாயிண்ட்டுக்கு வரேன். நீ பேசணும்னாக்கா வீட்டுக்குள்ள பேசணும். பேசக்கூடாது. பாயிண்ட்டுக்கு வரேன். மைக் எடுத்து பேசாம இப்படிதான் பேசுவாங்க யாரா இருந்தாலும். சரி நான் பேசுவேன். நடுவுல பேச பயப்படாத ஃபர்ஸ்ட் தைரியமா வெச்சு மனசு தைரியமா வெச்சுக்கோ. அது என் பிராண்ட். அது என் பிராண்ட். உங்களுக்கு சொட்டத்தல பிராண்ட் அது மாதிரி எனக்கு கண்ணாடி பிராண்ட் தெரியும். கண்ணாடி அழுறானே இல்ல தெரிஞ்சு